எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்ளென்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான விளக்க வேள்வியை தொடங்குகிறேன். தொடர்ந்து திருவாசக பாடல்களுக்கு தனித்தனியே பொருள் உரைத்து பதிவு செய்து வருகிறேன். அந்த வகையிலே 36வது தலைப்பு திருப்பாண்டி பதிகம். அது என்னென்னா, பாண்டிய நாடு பாண்டி நாடு என்று மருவியது. அங்கே குதிரையிலே பெருமான் காட்சி கொடுத்து அருளியதால் குதிரை வீரனாக, குதிரை சேவகனாக, சேவகன் என்றால் வீரன் என்று பெயர், காட்சி கொடுத்ததால் இதை சிவானந்த விளைவு அப்பொழுதுதான் தொடங்கி இருக்கிறது என்பது போல இங்கே ஒரு உட்குறிப்பு அங்கே செய்திருக்கிறார்கள் பழைய உரைக்காரர்கள். இதில் என்னென்னா, இறைவன் வெளிப்பட்டருளிய அங்கே வெளிப்பட்டருளிய அந்த கருணையை எல்லாம் குறித்து, இறைவனை தவிர வேறு எவரையும் அறியேன் என்று உருகுவதற்கு எனக்கு யாரும் இல்லை, இப்படி ஒரு உரியெடுத்து நம்பொருட்டு வந்த இறைவனை என்று சொல்கிறார். இப்படி பிற ஆச்சாரியார்கள்லாம் சொல்லியிருக்கிறார்கள், சிவபெருமானை தவிர வேறு கடவுளை கனவிலும் நினையேன் என்று இவரே நிறைய இடங்களில் சொல்லியிருக்கிறார். எல்லாம் திருவாசகம் முற்றுதல் செய்யக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் தெரியும். தொழுவனோ பிறரை துதிப்பனோ எனக்கு ஒரு துணையென நினைவேனோ சொல்லாய், மழவிடையானே வாழ்களின் கண்டாய் வருக என்று மற்ற அருள் புரியாயே என்று சொல்லி, இங்கே என்னன்னா, இந்த பாண்டி பதிகத்தில் அந்த விளைவு இல்லை. எனக்கு முத்தி பேறு வேண்டும், இறைவா நான் இங்கே பூமியிலே இருக்க மாட்டேன், என்னை நீ அழைத்து கொள்ள வேண்டும் என்று அந்த விளைவு இதில் இல்லாமல் இருக்கிறது. இது அதனால தான் சிவானந்த விளைவு, சிவானந்தத்தின் தொடக்கம் என்று சொல்லி பெரியோர்கள் அப்படி குறிப்பிட்டு இருக்கிறார்கள். இதை அங்கே பாண்டிய நாட்டில் அருளியது என்பது ஒரு சாரார் கருத்து. ஒரு சாரார் இங்கே திருப்பெருந்துறையிலே அருளியதாக அப்படி கருதுகிறார்கள். எங்கே அருளினால் நமக்கு என்ன, நமக்கு பாடல் தானே முக்கியம். இப்பொழுது நாம் ஒவ்வொரு பாடலாக தனித்தனியாக உரை விளக்கம் சொல்கிறேன். முதல் பாடல், பருவரை மங்கைதன் பங்கரை பாண்டியர்க்கு ஆரமுதாம் ஒருவரை ஒன்றுமில்லாதவரை. இப்போ இறைவனை சுட்டுகிறார். இறைவனை சுட்டும் பொழுது எப்படியெல்லாம் நமக்கு அடையாளப்படுத்துவது என்று சொல்லி, பருவரை மங்கைதன் பங்கரைனா, பருவரைனா பருமையுடைய மலை. அங்கே மலைமகள் இல்லையா, ஒரு இமயமலை மேத்தூசன் மகள் இல்லையா, அதனால் பார்வதி என்பதற்காக அப்படி சொல்கிறார். பருவரை பருத்த உருவுடைய மலையிலே அங்கே அவதரித்த, அங்கே தோன்றி அவர் என்ன பிறக்கிறார் அம்பாள் ஏன்னா அம்பிகை வேறில்லை, சுவாமி வேறில்லை, கருவில் பிறக்க மாட்டார்கள். அப்படி பருவரை மங்கைதன் பங்கரே என்று சொன்னால், அங்கே மலைமகளுக்கு ஒரு பாகத்தை தன்னிடம் கொடுத்து, இது உலகியலுக்காக தன்னுடைய உருவத்திலே இடப்பாகத்தை கொடுப்பதான ஒரு வரலாறு, ஒரு கருணை வரலாறு. அப்படி அதை சொல்கிறாரு, பருவரை மங்கைதன் பங்கரை, அப்படிப்பட்ட கருணை உடைய பெருமானை. ஏன்னா உலகில் உயிர்களை ஆண் பெண் என்று படைத்து முயங்க செய்து, வாழ்வியலை தொடரை செய்து, இன்ப துன்பங்களை எல்லாம் அனுபவிக்க செய்து, முற்றிலுமாக அந்த தீங்குகளை எல்லாம் நீக்கி ஆட்கொள்ள வேண்டுமென்றால் தானே ஒரு பெண்ணுரு எடுக்க வேண்டும். இப்படிப்பட்ட கருணை உடைய இறைவன் இருக்கார். எதற்கு இவருக்கு ஆணும் கிடையாது, பெண்ணும் கிடையாது, அழியும் கிடையாது, ஆணாகவும் பெண்ணாகவும் ஒரு உருவம் எடுத்து வருகிறார். இப்படிப்பட்ட கடவுள் எங்கே இருக்கிறார்? சிவசிவா. பருவரை மங்கைதன் பங்கரை, அதான் அர்த்தநாரீஸ்வரர் திருவிடை மருதூர் மும்மணி கோவையில் பட்டினத்தடிகள் அன்பர்கள் எல்லாம் பார்க்க வேண்டும். அர்த்தநாரீஸ்வரர் கோலம் அப்படியே அங்கே அழகாக பாதம் முதல் கேசம் வரை அப்படி அமைந்து நன்றாக இருக்கிற எங்கள் புலவர் அதை எங்களுக்கு நடத்தி வருகிறார். இப்போது பருவரை மங்கைதன் பங்கரை பாண்டியர்க்கு ஆரமுதாம் ஒருவரை. பாண்டியருக்கு ஆரமுது என்றால், பாண்டியர்கள் சிவனை தவிர எவரையும் அங்கே வழிபட்டதில்லை. அந்த நமது கூன்பாண்டியன் என்று சொல்லக்கூடிய நின்ற சீர் நெடுமாறர் இருக்கிறார் இல்லையா, அதுக்கு முன் பாண்டியர்கள் அவர்கள் இல்லத்திலே ஒரு பெரியோர்கள் இருப்பார்கள், எல்லாம் அப்படி இருப்பார்கள். அது இறைவனை எப்பொழுதுமே வணங்கி கொண்டிருப்பார்கள், ஆலயம் சென்று வணங்குவார்கள், இங்கும் வருவார்கள். தம்மால் முடியாத அளவுக்கு ஒரு பெரிய ஒரு இடர்பாடு வந்தால் வேறு வழியே இல்லை என்று நேரடியாக பாண்டிய அங்கே போய் அங்கே சொக்கநாதரிடம் சரணடைந்து அங்கே வேண்டுவார்கள். நேரடியாக வீட்டில் இருக்கக்கூடிய பெரியோர்களிடம் நான் முறையிட்டு பேசுவோம் பாருங்கள், அப்படி பேசுவார்கள். ஏன்னா இறைவன் அங்கே இருக்கிறான் என்ற உணர்வை நாம் வளர்த்து கொள்வது தான் முக்கியம். அங்கே நீ வெறும் லிங்க திருமணியாக பார்த்து, ஒரு அந்நியமாக பார்த்து, ஒரு நடராஜ திருமணியாக பார்த்து எவ்வளவு காலம்தான் காலம் கடத்துவது? அந்த லிங்க திருமேனியிலே இறைவனுடைய உருவத்தை நீ உற்று நோக்கி உள்வாங்கி உள்ளே கொண்டு வர வேண்டும். அனைத்து மகேஸ்வர மூர்த்தங்களுக்கும் நிலைக்களமாக உள்ளது லிங்க திருமேனி. தான் லிங்க திருமேனிகள்
வழிபட்டால் பல்வேறு 25 வடிவங்கள் சொல்கிறோம், 64 வடிவங்கள்லாம் சொல்கிறோம் இல்லையா? எல்லாத்துக்கும் எல்லாவற்றிற்கும் நிலைக்கலன் அங்கே லிங்க திருமேனி தானே. அந்த லிங்க திருமேனிலே அருவுருவமாக இறைவன் உருவமே இல்லாத உருவம் நாதம் விந்து என்று சொல்லி, அடுத்தது சதாசிவமூர்த்தியாக அருவமும் இல்லாமல் உருவமும் இல்லாமல் ஒரு அடையாளக்குறியா எங்கும் தான் நிறைந்திருக்கக்கூடிய அவர் ஒரு உருவம் எடுப்பதற்கு முன்பு அரு உருவமாக அங்கே வருகிறார். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட கருணையை வியக்க வேண்டும். அந்த அடையாளத்தை உள்ளே நம்ம கொண்டு அதை பூஜித்தோம்னா அங்கே எங்கேயுமே நிறைந்திருக்கக்கூடிய இறைவனை பூஜிப்பதற்கு ஒப்பதாகும். பருவரை மங்கைதன் பங்கரை பாண்டியர்க்கு 6 அமுதாம் ஒருவரை. 6 அமுது, 6னா திளைக்காத ஒரு அமுதமே அப்படிப்பட்ட சுவை உடையது என்பார்கள். அதை பருகி பார்த்தால்தான் தெரியும், நம்ம பருகினதில்லை. 6 அமுதுன்னா என்ன? அப்படிப்பட்ட உயர்வான அமுது. ஒன்றுமில்லாதவரை. அவருக்கு என்ன இருக்குது? ஒன்றும் இல்லை. நம்ம உயிருக்கு 1000 குணங்கள் இருக்குது, நற்குணங்கள் இருக்குது, தீய குணங்கள் இருக்குது, அறிவு இச்சை செயல் இருக்குது. அவர் பேரறிவே உருவாக இருக்கக்கூடியவர். அவருக்கென்று தனியாக இச்சை இல்லை, இரக்கம் இருக்குது, நம்ம இதெல்லாம் வைத்து இந்த உலகிலே அவர் படைத்து இந்த உயிர்களுக்காக செயல்படுகிறார் இல்லையா? அதையெல்லாம் வைத்து தான் அவருக்கு குணங்களை எல்லாம் ஏற்றுகிறோம். தன்வயத்தனாதல், தான் நினைத்ததெல்லாம் செல்வது, முற்றறிவு உடைமை, பேரருள் உடைமை, முடிவில் ஆற்றல் உடைமை, வரம்பில் இன்பம் உடைமை என்று பலவாறாக அவருடைய குணங்களை எல்லாம் இந்த விளைவாக பயனாகிய இந்த உலகிகளை வைத்து இறைவனுக்கு நாம் இந்த குணங்களை ஏற்றுகிறோம் என்றால், ஒன்றுமே ஒரு குணமும் இல்லாத நிர்குண பிரமன் என்று சொல்வார்கள். எந்த குணமும் இல்லாதவன் நமக்காக உருவெடுக்கும் பொழுது குணத்தை ஏற்றி கொண்டு வருகிறார், அவ்வளோதான். ஒன்றும் இல்லாதவரை. அவருக்கேற்று தனியாக ஒரு பேதங்கள்லாம் இருக்கா? ஏதாவது அவருக்கு ஜாதி பேதம், குலபேதம், இனபேதம், மொழி பேதம் ஏதாவது இருக்கா பெருமானுக்கு? அந்த இயல்பு நமக்கு வர வேண்டும். அந்த ஒன்றும் இல்லாதவரை என்று பெருமானுக்கு சொல்கிறோம் இல்லையா? அந்த இயல்புக்கு நாம் வரணும். ஜாதி, குலம், இனம், மொழி, தேசம், திசை இந்த பேதங்களை பார்த்து பிற உயிர்கள் மீது வெறுப்புணர்வை வளர்த்து கொள்வது, அதை விட கீழ்த்தரமே இல்லை. ஒரு சிவ வழிபாட்டுக்கு வரவனுக்கு என்ன மொழி பிரச்சனை? மொழிகளை எல்லாம் கடந்தவர், எல்லா மொழியும் படைத்தவர் பெருமான். உனக்கு என்ன மொழி பிரச்சனை? இப்போ தமிழில் மட்டும் நாம் வல்லவர்களாகி விட்டோமா? முற்ற கற்று விட்டோமா இலக்கணத்தோடு? தமிழ் என்று நாம் பொய்யாக நம்ம ஏமாற்றி கொண்டிருக்கிறோம். இந்த ஆன்மீகத்துக்கெல்லாம் மொழிக்கு எங்கே வேதத்திற்கு இங்கே வேலையே இல்லை. தயவுசெய்து அன்பர்கள் எல்லாம் அந்த போல் உள்ளவர்களோட மயங்கி விடாதீர்கள். அவர்களுடைய இதை ஆய்வு செய்து பார்த்தால் உங்களை பொருளை பற்றி கைப்பற்றுவதற்காகத்தான் அவர்கள் அதெல்லாம் செய்கிறார்கள். உங்களுடைய தன்னை நம்பி பின்தொடரக்கூடியவர்களுடைய பொருள்களை பற்றுவதற்கு தான் இப்படிப்பட்ட தேச உணர்வு, திசை உணர்வு, மொழி உணர்வு இவற்றையெல்லாம் தூண்டி அப்படியெல்லாம் இது பண்ணுறாங்க. எல்லாவற்றையும் தாண்டினவர். பெருமானுக்கு எதுவுமே கிடையாது. ஆணும் கிடையாது, பெண்ணும் கிடையாது, அழியும் கிடையாது. நம்ம உயிர்களும் ஆணும் கிடையாது, பெண்ணும் கிடையாது, அழியும் கிடையாது. அதே போல் தான் பெருமானுக்கும் எதுவும் இல்லை. அவருக்கென்று எதுவுமே இல்லை. நாம் அடிமையாக அவருக்கு இருக்கிறோம், அவ்வளோதான். நாம் அடிமையாக இருந்து அவருக்கு எதுவும் ஆக போகிறதில்லை. அப்படிப்பட்ட பெருமானை கழற்போது இறங்கி அதாவது அந்த மொட்டு என்று சொல்வார்கள் இல்லையா? மலர்ந்து மலராத மொட்டாக இருக்கு இல்லையா? அந்த தேன் நிறைந்த அந்த மலரக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு மென்மையான அந்த திருவடிகள் இருக்கு இல்லையா? கழல் என்பது அந்த அணிகலன், ஆகுபெயராக திருவடியை குறிக்கும் இலக்கணப்படி. கழற்போது இறங்கி என்றால் போற்றி வழிபாடு செய்து, மனமுருகி போற்றி வழிபாடு செய்து, தெரிவர நின்று உருக்கி. அவர் என்ன பண்ணுறாரு அந்த பெருமான்? தன்னை இந்த உலக உயிர்கள்லாம் நல்ல பக்குவம் உள்ள ஆன்மாக்கள்லாம் உணருமாறு ஒரு உருவம் எடுத்து வராராம். அப்படிப்பட்ட ஒரு பெருமான் உருவம் எடுத்து வர்றதும் இல்லாமல் அடித்து அக்காரம் தட்டி உருக்குவதும் அவர் தான். மனம் ஏன் கல் போன்ற கல்லை பிசைந்து கனியாக்கும் இச்சை கொண்டுங்கிறார் இல்லையா? கல்லை பிசைந்து மென்கனியாக்கும் இச்சை கொண்டுலாம் சொல்கிறார் இல்லையா? என் கல்லியல் மனத்தை கசிவித்து என் கலைகளை அறுக்கும் வள்ளியல் வானவர் வணங்க நின்றானே வழிவளம் தன்னில் கண்டேனே என்று சுந்தரமூர்த்தி சாமிகள் சொல்கிறார் இல்லையா? அதுபோல் தெரிவர நின்று வெளிப்பட்டு பெருமான் பக்குவமுடைய உயிருக்கு தன்னுடைய காட்சியை கண்டு நின்று தெரிவர நின்று இவருக்கு காட்சி கொடுத்தார் இல்லையா? காட்சி பிறர்க்கு அறிய பெருமான், ஆனால் அடியார்களுக்கு எளியான் இல்லையா? அவர் தெரிவர நின்று உருக்கி, உருக்கும் பணிகொள்ளும் என்று தொடர்கள்லாம் வருது இல்லையா? பரிமேற்கொண்ட சேவகனார். ஒரு அடியார் பொருட்டு
இந்த அடியாரை காக்க வேண்டும் என்பதற்காக ஒரு பெருமான் ஒரு பெரிய திருவிளையாடலை செய்து நரியை பரியாக்கி பரிமேல் ஏறி அங்கிருந்து அங்கே பாண்டியன் அவைக்கு வந்து நிற்கிறார் என்றால் இப்படிப்பட்ட ஒரு கருணை உள்ள பெருமான் இருக்கார் இல்லையா. பரிமேற்கொண்ட சேவகனார். சேவகனார் என்பதற்கு வீரன் என்று பொருள். சேவகன் என்றால் சேவை கூடிய அடிமை என்று பொருள் அல்ல, வீரர் என்று பொருள். குதிரை வீரராக, குதிரை வீரர்களுக்கெல்லாம் தலைவராக அங்கே பெருமான் வந்து ஒரு திருவிளையாடலை நிகழ்த்துவதை நான் வந்து பார்த்துருக்கோம்ல. சேவகனார். ஒருவரையன்றி உருவறியாது என்றன் உள்ளம். அது என்னுடைய உள்ளம் என்றால் என்னுடைய உயிரறிவு உள்ளத்திலே தொடர்பு விட்டு, மனம் சித்தம் புத்தி அகங்காரத்திலே தொடர்பு விட்டு, பெருமானை என்று வேறு கடவுளை இல்லை, வேறு யாருமே அறிய மாட்டேன்னா வேறு கடவுளே இல்லை, நான் எப்படி அறிய முடியும்? இது புரிஞ்சுக்கணும். அப்போ 2-3 கடவுளாக இருக்கா வந்து இவரை அன்றி நான் அறியேன்னு சொன்னால் இல்லை. வேறு கடவுளே இல்லாத ஒரு காரணத்தாலையும் கடவுளே இல்லை என்று ஒரு தெளிவு, ஒரு ஞானம் ஏற்பட்ட ஒரு காரணத்தால் உன்னையன்றி ஒரு தெய்வம் உள்கேன் என்றும் என்று திருத்தாண்டகத்தில் இங்கே சொல்லுவார் இல்லையா. ஒருவரை அன்றி உருவறியாது என்ற உள்ளமுதை. நமது அன்பர்கள் என்ன செய்யணும்? திருவாசகம் புன்றோதல் செய்கிறோம், திருமுறைகளை படிக்கிறோம், சிவாலய வழிபாடு செய்கிறோம். தெளிவாக வந்து ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். சிவம் மட்டுமே ஏக இறை, அவரை தவிர இறைவன் இல்லை, மீது எல்லோரும் உயிர் வர்க்க கடவுள். பல வேடங்கள் தரித்து அம்பிகையாகவும் முருகப்பெருமானாகவும் விநாயகராகவும் பைரவர் வீரபத்திரர்லாம் இறைவனே வந்து அவர்களெல்லாம் தனி உயிர்கள் அல்ல, உயிர் வர்க்க கடவுளர்கள் அல்ல. பெருமானே அந்த உருங்களை பல வேடமாகும் பரன் என்று சொல்லி அங்கே வேயிறு தோழிபங்களில் பாடுறார் இல்லையா. அதுபோல் வேடங்கள்லாம் தரித்து வரக்கூடிய பெருமான் என்று சொல்லி அப்படி புரிந்து கொண்டு, பெருமானை தவிர இந்த ஞானம் வரலைன்னா நீ திருமுறை படித்து என்ன புண்ணியம், சிவாலய வழிபாடு என்ன பண்ணி என்ன புண்ணியம்? அப்போ எனக்கு வந்து நான் இவ்வளவு நாட்களாக சிவபெருமானை வணங்குகிறேன், வளம் வருகிறேன், போகிறேன், எனக்கு துன்பங்கள்லாம் நீங்க மாட்டேன்னா நீங்காது. ஏன் இந்த ஞானம் உனக்கு வரமாட்டேங்குது? சிவனை தவிர கடவுள் இல்லைங்கிறது அவ்வளவு கஷ்டமாக அதை வந்து புரிந்து கொள்வது. இப்போ எதை படிக்கிறியோ இது வேதாச்சாரம் தானே. வேதத்தை தமிழில் விரித்தாருன்னு பந்தநல்லூரில் சேக்கிடார் சொல்கிறாரு. வேதாச்சாரம் தானே. நமது ஆச்சாரியர்கள் யாராவது வேறு கடவுளை அறிமுகப்படுத்தியிருக்காங்களா? வேறு கடவுளை வந்து வணங்குகிறார்களா? ஞானசமுதர் பாருங்க. நெற்றி அழக வாணுதல் அறிவைதன் பங்கனை அன்று மற்ற அறியோமே. நெற்றி அழகல்னா அந்த அழகம்னா முடி, இது தலைமுடி இருக்கு இல்லையா. நெற்றி அழக அந்த பொருளுமாறு இருக்கக்கூடிய வாழ்நுதல், ஒளி வீசக்கூடிய நுதல் நெற்றியை உடைய, அறிவை என்றால் பெண்ணு அம்பிகையை குறிக்கும், பங்கனை அன்றி மற்ற அறியோமே. வேறு எனக்கு தெரியவே தெரியாதுங்கிறார். 2வது திருமுறை 110வது பதிகம் 2வது பாடல். ஒரே ஒரு குறிப்பு சொல்கிறேன் நான் எடுத்து, நிறைய இருக்கின்றன. திருமாந்துறை திருப்பதிகத்தில் 2:110 2வது பாடல். அடுத்தது என்னன்னா, அப்பர் பெருமான் என்ன சொல்கிறார்? ஒள்ளியார் இவரன்றி மற்ற இல்லை என்று உள்கி உவந்திருந்தேன். ஒளிமிக்க பெருமான் இவரை அன்றி இறைவன் வேறு யாரும் இல்லை என்று நெஞ்சத்திலே நினைந்து உகந்திருந்தேன்னா என்று மகிழ்ந்திருந்தேன் என்று திருவாய்மூர் 5வது திருமுறை 50வது பதிகம் 5வது பாடலில் திருவாய்மூரில் நாவுக்கரசர் ஒவ்வொரு குறிப்பு தான் நான் இங்கே வந்து சொல்கிறேன். அதேபோல் சுந்தரமூர்த்தி சாமிகள் அடியேன் உன்னை அல்லால் அரியேன் மற்றொருவரே. வேறு யாரையுமே உன்னெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாதியா, நீ மட்டும்தான், உன்னுடைய திருவடியை தவிர எனக்கு தெரியாது, உன்னுடைய திருவுருவத்தை தவிர நீங்கள் காட்டியதாக என்னுடைய சிந்தையிலே உள்ளத்திலே எதுவுமே உரையவில்லை என்று சொல்லி வேறு யாரையுமே வந்து நான் எனக்கு தெரியாதுன்னு திருக்காலத்தில் அந்த திருப்பதிகம் முழுவதும் அப்படி தான் வந்து பாடியிருப்பார். 7வது திருமுறை 26வது பதிகம் 7வது பாடல். ஈசன் அவனல்லாது இல்லை என்று கூசி மனத்தகத்தே. ஈசன் அவனல்லாது இல்லை என்று நினைந்து கூசி மனத்தகத்தை கொண்டிருந்து, கூசி என்றால் இந்த இடத்துல 5 கொண்டிருந்து மறவாது வாழ்வாரை மண்ணுலகில் பிறவாமை காக்கும் பிரான் என்று சொல்லி காரைக்கால் மேரி ஈசன் அவன் அல்லாது இல்லை என்று நினைந்து கூசி மனத்தகத்தை கொண்டிருந்து மறவாது வாழ்வாரை மண்ணுலகில் பிறவாமை காக்கும் பிரான் என்று சொல்லி பாடியிருப்பார். சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனோடு ஒப்பார் இங்கு யாவரும் இல்லை. நீ பெருமானுக்கே வந்து நட்பு ஆகிவிட்டால் பிள்ளை உயிர் வர்க்க தெய்வங்கள்லாம் உனக்கு ஆசி தானே கூறும். அதுதானே வேறு தோழிபங்களில் சொல்கிறாங்க. அரசால் ஒரு ஆணை நமதேன்னு சொல்லி வேறு தோழிபங்களில் இறைவன் நமக்காக கொண்டு வந்த திருவுருவத்தை நீ உள்ளத்திலே அடைத்து விட்டால் உனக்கு எல்லாமே, எந்த வினைகளும், ஆதி தெய்வீகம் ஆதி ஆன்மீகம் ஆதி பௌதிகம் எந்த வகையாலும் உனக்கு எந்த தீங்கும் வராது என்று சொல்லி இதானே அங்கே ஆணையிட்டு அங்கே உரைத்திருக்கிறார்.
அதனால் அந்த அந்த நிலைக்கு நாம் வரணும். இல்லைன்னா நீங்கள் திருமுறை படித்து நமக்கு என்ன பயன் அங்கே இருக்குது? பம்பரா வரி உண்டு மணநார மலரும் மதுமலர் கொன்றையான் அடியலார் பேனா எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியேன் என்று சொல்லி அங்கே ஞானசம்பந்த பெருமானுக்கு ஒரு சான்று கொடுக்குறாரு. திருநின்ற செம்மையே செம்மையாக கொண்ட திருநாவுக்கு அரையந்தன் அடியார்க்கு அடியேன்னு சொல்கிறாரு. திருநின்ற செம்மையே செம்மையாக கொண்டனா அந்த திருநின்ற அந்த பெருமானை தவிர, அந்த செம்மை நெறியாகிய சிவதவ நெறியை தவிர ஏதையுமே அறியாத திருநாவுக்கரசு பெருமானுக்கு நான் அடியேன்னு அங்கே சொல்கிறார் இல்லையா? இதெல்லாம் அதான் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் முடிஞ்சு போச்சு. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் திருமூலர் சொல்லிட்டார். அதனால் தயவு செய்து அன்பர்கள், இல்லை என்றால் நீங்கள் இன்னும் பக்குவப்பட்ட பிறகு திருமுறைகளை எல்லாம் கற்றுக்கொள்ளுங்கள், படியுங்கள். கற்ற வழி நிற்க வேண்டும். கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தகன்னு வள்ளுவரை விட்டு தானே சாமி சொல்லியிருக்கிறாரு. அதனால் இதை நான் முழுவதுமாக நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். தெரிவர நின்றுன்னா வெளிப்பட நின்று. இறைவன் காட்சி கொடுக்குறாருன்னா காட்சி பிறருக்கு அறிய பெருமான் காட்சி கொடுக்குறாருன்னா சாதாரண விஷயமா அது? தெரிவர நின்றது மட்டும் இல்லாமல் அப்படியே அந்த காட்சியை கொடுத்தே இந்த உள்ளத்தை உருக்கி, இந்த கல் போன்ற மனத்தை உருக்கி அவர் எப்படி வராரு இவரை காப்பதற்காக? அவ்வளோ பெரிய உறவின அனைத்து அண்டங்களுக்கும், இது ஒரு உலகமாக ஓர் ஊரா, அனைத்து அண்டங்களுக்கும் ஏக பெருந்தகையாகிய பெருமான் ஒரு சாதாரண ஒரு அடியார் பொருட்டு ஒரு குதிரை சேவகனாக, குதிரை வீரனாக வருகிறார் என்றால் இதை விட ஒரு கருணை உள்ள கடவுள் வருது. அதான் பரி என்றால் குதிரை, மேற்கொண்ட சேவகனார். இப்போ அடையாளம் காமிச்சிட்டாரு, யாருன்னு சொல்லிட்டாரு, என்ன நிகழ்வு நிகழ்ந்தது சுட்டிட்டாரு. இப்போ என்ன சொல்கிறாரு? இவரை தவிர உருவறியாது. எனக்கு இறைவனுடைய திருவுருவம், எங்களுக்காக அவர் ஒரு உருவமே இல்லாத இறைவன் என் பொருட்டு இந்த உலக உயிர்களை ஆட்கொள்ளும் பொருட்டு ஒரு உருவம் மேற்கொண்டிருக்கிறாரே, அந்த உருவத்தை தவிர எனக்கு எதுவுமே தெரியாது என்று நிறைவு செய்கிறார். உள்ளம் என்பது என்னன்னா உயிரறிவை சுட்டும். உயிரறிவை தான் சுட்டும். இதெல்லாம் கருவிகள், ஜடக்கருவிகள். மனம், சித்தம், புத்தி, அகங்காரம் அவற்றுக்கெல்லாம் அறிவே கிடையாது. மனசுக்கு சித்தம்னு இருக்கிறது தெரியாது, சித்தத்துக்கு புத்தி இருக்க தெரியாது, கண்ணுக்கு காது இருக்கிறது தெரியாது, காதுக்கு நாக்கு இருக்கிறது தெரியாது. இதெல்லாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் தயவு செய்து இந்த ஒரு தெய்வ வழிபாட்டிற்கு தயவு செய்து வராதவர்கள், இன்னும் சலனத்தில் இருப்பவர்கள் வந்து விடுங்கள். அதற்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையோட நிலை எப்படி மாறுகிறது என்று பாருங்கள் என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா வாழ்வியல் நலன்களையும் மேலுலக நலன்களையும் இறைவன் அருளி செய்ய வேண்டும் என்று இறங்கி கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.